பேசிக்காக எந்த ஸ்டோரேஜாக இருந்தாலும் 3 to 5 days. இப்போ ஒரு தேங்காவாக இருந்தால் 3 to 5 days ஓகே. பாலாக இருந்தால் ஒன்லி 1 day. ஃப்ரீசரில் போட்டால் கூட மேக்ஸிமம் 2 days. அதுக்கு மேலே அது நிற்காது. பிகாஸ் இயற்கையாக பால் கெட்டு போகிற விஷயம். இது மேக்ஸிமம் ப்ராப்ளம் என்னென்னா, ஏதோ ஒரு உணவு பிடிச்சது வாங்கிட்டாங்க, அதை ஃப்ரிட்ஜில் தள்ளிட்டாங்க, மறந்துடுவாங்க. ஆஃப்டர் 7 days they take and heat it and eat. This is not good. அண்ட் ஒரு உணவை சுட வச்சு சாப்பிட்டாச்சு, ஆற வச்சு உள்ளே போட்டாச்சு, திருப்பி சுட வைக்கிறது, திஸ் இஸ் வெரி பேட். ஏன்னா எந்த உணவுலையும் சிறிய அளவு கொழுப்பு சத்து இருக்குது. when you heat it again and again, அந்த கொழுப்பு சத்து மாறி இது டிரான்ஸ்ஃபேட்ஸ் ஆகி இது இருதய நோய் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டோரேஜ் இஸ் இம்பார்ட்டண்ட், நம்பர் ஆஃப் டேஸ் இஸ் இம்பார்ட்டண்ட். ஈவன் ஒரு தோசை மாவு, இட்லி மாவு மேக்ஸிமம் 3 to 5 days. வாங்கி மாதக்கணக்கெல்லாம் வச்சுக்கூடாது. ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், சாக்லேட்ஸாக இருக்கட்டும், ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. அதுக்குள்ளே அதை பண்ணிடணும்.